அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில வந்து உல்டா மூர்த்தி அவர்களை கூப்பிடலாம். ஸ்டார்ட் மியூசிக். பாட்டு பாட போறீங்களா? ஆமா மேடம். என்ன பாட்டுங்க? ஒரு திருந்தன குடிகாரன் பாடிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி பாடுறாரு. மலை தூளி மண்ணில் சங்கம்னு பாட்டு கேட்டுக்கிறீங்களா? அதே டியூனில் ஒரு திருந்தன குடிகாரன் பாடுறேன். எம்எஸ் விஸ்வநாதன் வந்து டாக்டராக வந்து பாடுறாரு. குடி குடி கொடலெல்லாம் வந்து போகுமே, குடி குடி குடும்பத்தில் குழப்பம் வந்துருமே, குடி குடி மனசுல நிம்மதி போகணுமா குடிங்கடா. மெக்டோவல் கண்டா மிராண்டாவ கண்டா கிளக்கணுங்க, அதை சுல்லாப்பா வாயில் வச்சு குடிச்சோமுங்க. என் பொண்டாட்டி நகையை விட்டு பட்ட சாரையத்து குடிச்சிருக்கேன். அந்த போதையில் அவ மேலே நான் ஏறி நின்று குதிச்சிருக்கேன். அவ கத்தி கத்தி ஊரை கூட்ட, நான் கத்தி காட்டி ஊரை மிரட்ட. இப்போ குடலு வெந்து போய் பொண்டாட்டி தாடி வாங்குறேன். குடி குடி குடலெல்லாம் வெந்து போகுமே, குடி குடி குடும்பத்தில் குழப்பம் வந்துருமே, குடி குடி மனசுல நிம்மதி போகணுமா குடிங்கடா. பாருக்குள்ள வந்து எடுத்தா என்ன அவன் மன்னிச்சு விரட்டிடுவான். வீட்டுக்குள்ள தண்ணி அடிச்சு என் பொண்டாட்டி கொஞ்சம் தப்பிச்சிருவான். பாருக்குள்ள வந்து எடுத்தா என்ன அவன் மன்னிச்சு விரட்டிடுவான். வீட்டுக்குள்ள வந்து எடுத்தா பொண்டாட்டி தொடப்ப தப்பிச்சிருவா. நான் போவேல இருக்கிற வரைக்கும் எந்த வழியும் தெரியாதே. காலையில் எழுந்து கண்ணு முழிச்சா உடம்பு நோமே. தலையே சுத்துமே, குளிச்சு முடிச்ச பிறகும் தலை சுத்துமே, வயிறு நோகுமே, கட்டிங் அடிச்ச உடனே சரியாகுமே. சட்டி முட்டி சாமானெல்லாம் வித்து குடிச்சவன், நகை நட்ட அடகுல வச்சு குடிச்சவன், இந்த மாதிரி குடிகாரங்க வாங்கு பட்டு தாழ்ந்து இருந்துவேன். அடுத்தாங்களே ஒன்ன நீ குடிச்சாடுன வெண்ண, என்ன சரியாக்குற டாக்டர் நான் தாண்டா. நான் ஊசி எடுத்து ஒன்ன குத்த, கை கால உதறு நீ கத்த, என்னை எதிர்த்து பேசுன செத்த மவனேடே மவனேடே. வேணா வேணாம் குடிக்காதேன்னு அம்மா சொல்லலியா, கை காசெல்லாம் கரியாகும்னு அப்பா சொல்லலியா. அழுகைய போது நீ நிறுத்து, உன் மனசுல கொள்கைய நிறுத்து, பழகுன நண்பனை திருத்து, அவன் ஓடிடணும் டா வெறுத்து. தோஸ்து சின்னி ஜெயந்து கொலைக்கிற நாய் கடிக்காதா கடிக்காதா, குடிக்கிற நாய்க திருந்தாதா திருந்தாதா திருந்தாதா. நல்ல வேலை அந்த பக்கமே பாட்டை பாடிட்டு இருந்தனால நான் கொஞ்சம் தப்பிச்சு. சொந்த பாட்டு இல்ல, ஆமா தெரியுதுல்ல, பாட முடியாம அனுபவம் தான். அனுபவம் இருக்கலாம்.
விஸ்வநாதன் குரல் வேற அப்படியே பண்ணாரு. ரொம்ப நல்லா இருக்குங்க.